மை டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெரி ஹாப்பி மார்னிங். நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாக்க பெங்களூர் டு மைசூர் ஹைவேஸ் இருக்கேன். ஹைவேஸ் நம்பர் 265 நண்பர்களே. நான் இப்போ பெங்களூர் வந்து ஜஸ்ட் பக்கத்து அவுட்டரில் இருக்கேன் நண்பர்களே. இங்கேருந்து பெங்களூருக்கு ஒரு 165 கிலோமீட்டர் நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே. 149 நண்பர்களே. இது நேச்சர் என்ஜாய் பண்ணலாம்ன்றக்கா அப்படி வழியாக வந்தேன் நண்பர்களே. வந்தேன். ஆமாம் நண்பர்களே. இந்த டூ வீலர் தான் வந்தேன். இன்னைக்கு தான் மார்னிங் வந்தேன். ஏதாவது டைம் பாஸ் நமக்கு வேணும் இல்லைங்களா, அதுக்காக இந்த டூ வீலர் தான் வந்தேன். இந்த டோரில் கூட எனக்கு 60 rupees கேட்டாங்க என்ட்ரி ஃபீஸு. நான் என்னுடைய பாதுகாப்புத்துறை காரை காமிச்சேன். ஓகே, யூ கேன் ப்ரொசீட் நாப்பில். சப்போஸ் பணம் கேட்டிருந்தாங்கனாக்க நான் உள்ளபடியாகவே நான் அப்படி ரிட்டர்ன் ஆகிருப்பேன். நான் வர்றதே டைம் பாஸ்க்காக வர்றேன். இந்த சீனை பார்ப்போம், ரோட் சைடில் இருக்க பார்ப்போம். இதான் நண்பர்களே, 2 சைடில் இதே மாதிரி மரங்கள் இருக்குது நண்பர்களே. அதாவது இந்த ஹைவேஸில் 165 NH 265 இது மாதிரி மரங்கள் தான் நண்பர் இருக்குது. இந்த இது மாதிரி ஃபுல்லாக 2 சைடுமே சூப்பராக இருக்குது நண்பர்களே. ஆமாம் நண்பர்களே, அப்படியே வந்ததுக்காக நேச்சர் என்ஜாய் பண்ணலாம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, தேங்க்யூ வெரி மச் ஃபார் வாட்சிங். ஹேவ் எ ஹாப்பி டே. தேங்க்யூ ஸோ மச்.